ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, நம்மளோட ப்ரைஸ் லிஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஹோல்சேலாக மொத்தமாக கொடுக்கக்கூடிய ப்ரைஸ் லிஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பேர் ரூ. 250 போட்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொமேரியன் பப்பி, அது பார்த்தீங்கன்னு சொன்னாச்சுன்னா ஃபீமேல் பார்த்தீங்கன்னா 2200, மேல் பார்த்தீங்கன்னா 2600 போட்டு கொடுக்குறோம். இது எல்லாமே நமக்கு பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். இப்போ நம்ம ட்ரான்ஸ்போர்ட் எந்த இடம்லாம் நம்ம பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெங்களூர் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரளா, எந்த இடம்னாலும் ட்ரான்ஸ்போர்ட் பண்ணலாம். அதுக்குள்ள சார்ஜை நீங்கள் தான் கொடுக்கணும். கேரளா பார்த்திங்கன்னா 250லேருந்து 300 ருபீஸ் ட்ரான்ஸ்போர்ட் வரும். தமிழ்நாட்டுக்கு உள்ளாடின்னு சொன்னாச்சுன்னா 500 to 1000 வரை வரும். பெங்களூர்னு சொன்னாச்சுன்னா உங்களுக்கு ஒரு ரூ. 1000, 800 அந்த மாதிரி வரும். ஒரு குவான்டிட்டியை பொறுத்து வரும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாச்சுன்னா ஃபின்ச்சஸ் பார்த்திங்கன்னா பேர் நம்ம வெறும் ரூ. 260 போட்டு தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்னாலும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அதுபோல் பார்த்திங்கன்னா ஒயிட்டு கலர் மிக்சிங்காக கொடுக்குறோம். உங்களுக்கு ஒயிட்டு மட்டும் வேணாலும் நம்ம கொடுக்கலாம். இல்லை கலர் ஃபின்ச்சஸ் மட்டும் வேணாலும் நம்ம கொடுக்கலாம். இது செமி அடல்ட்டு எல்லாமே மிக்சிங்காக தான் வரும். உங்களுக்கு குவாலிட்டியாட்டம் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா நம்ம பார்க்க போகிறது பெங்காலி ஃபின்ச்சஸ். இந்த பெங்காலி ஃபின்ச்சஸ் பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா நம்ம நார்மல் ஃபின்ச்சஸ் மாதிரியே பட்ட பேர்டு தான் இது பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா நார்மல் ஃபின்ச்சஸை விட கொஞ்சம் ரேட்டு கம்மியாகிட்டே உங்களுக்கு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா ரூ. 250 போட்டு பேர் உங்களுக்கு நார்மல் பெங்கால் ஃபின்ச்சஸ் உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது பெங்கால் ஃபின்ச்சஸ்லேயும். அதுலேயே நம்ம பண்ணுறது ஃபான் கலர் பண்ணுறோம். ஃபான் கலர் பார்த்திங்கன்னா வெறும் ரூ. 320 மட்டும்தான் உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா கோல்டன் ஃபின்ச்சஸ் பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா உங்களுக்கு க்ரீன் கோல்டன் ரூ. 1450 தான் ஒரு பேர் வருது. எல்லோ கோல்டன் சொன்னாச்சுன்னா உங்களுக்கு ரூ. 1850 தான் பேர் போடுறோம் எல்லோ கோல்டன். அதுக்கப்புறம் ஸ்டார் ஃபின்ச்சஸ் பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா ரூ. 1400 மட்டும்தான் வருது ஸ்டார் ஃபின்ச்சஸ். அதுக்கப்புறம் ஜாவா பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா உங்களுக்கு பிஸ்கட் கலர் பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா உங்களுக்கு ரூ. 650 பேர் வரும். அதுக்கப்புறம் பியூர் ஒயிட்டு பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா உங்களுக்கு ரூ. 550 தான் பேர் வரும். அதுக்கப்புறம் சில்வர் கலரும் ரூ. 550 தான் போடுறோம். அது கிரே கலர் பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா நம்மள்ட்ட வரும் ரூ. 430 தான் பேர் போடுறோம். இது எல்லாமே நம்ம ஹோல்சேல் கொடுக்கக்கூடிய ரேட்டு. ரீட்டெயிலுக்கு இந்த ரேட் தரமாட்டோம் பிரதர். நீங்கள் இந்த இதை பார்த்துட்டு ரீட்டெயிலுக்கு இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பேர் வேணும்னு கேட்காதுங்க. இது ஒன்லி ஃபார் பெட் ஷாப் வச்சுருக்கவங்க எடுத்து ட்ரேடிங் பண்ணுறவங்க மட்டும்தான். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.